என்னோட ரெகுலர் அப்டேட்ஸ் ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா போத் ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராமில் நீங்கள் என்ன ஃபாலோ பண்ணிக்கலாம். போத் ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டா ஐடி டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். வெல்கம் டு சாய்ஸ் லைஃப் ஸ்டைல். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தான் நான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வின்டர் சீசனுக்கு தேவையான ஸ்கின் கேர் டிப்ஸ் அண்ட் வின்டர் சீசனுக்கு நம்ம கண்டிப்பாக குடிக்க வேண்டிய ஒரு ட்ரிங்க்கோட ரெசிபி, அப்புறம் வந்துட்டு ஒரு சூப்பரான கேரளா பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ கடைசி வரையும் பாருங்கள். இன்றைக்கி மார்னிங் வந்து கிளைமேட் செம்ம சூப்பராக இருக்கும். போய் சாமிக்கு பூ பறிச்சிட்டு வரலாம் அப்படின்னு தான் மாடிக்கு வந்திருந்தேன். நம்ம பறிச்சிட்டு இருக்க பூ வந்து பார்த்திங்கன்னா ஊசி செம்பருத்தி. அதுக்கப்புறம் இந்த பூ வந்து பார்த்திங்கன்னா கடல் செடி. இது வந்து நான் தனுஷ்கோடி போயிருந்தப்போ அங்கே கடல் ஓரத்தில் வந்து இந்த செடி இருந்துச்சு. அதுலேருந்து ஒரு கட்டிங் எடுத்துகிட்டு வந்து தான் வச்சேன். ஒரு சின்ன கட்டிங் தான் வச்சோம், பட் இன்னும் 1 இயர் கூட ஆகலை. அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நிறைய படர்ந்து நிறைய பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப அழகாக இருக்குது கலர்ஸ் வந்து பார்க்கவும். ஐயோ பழம் வாசனையை பாரு. நேகக்குட்டி இங்கே வா, இந்த ஆரஞ்சு சாப்பிட்டு பாரு. வாவ், சோ நைஸ். பாப்பாக்கு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலையே பிடிக்காது. எனக்கு வந்து சுத்தமாக கருவேப்பிலையே பிடிக்காது. பட் கருவேப்பிலை வந்து ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லது. ஹேர் க்ரோத்துக்கு, ஹீமோக்ளோபின் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, அண்ட் முக்கியமாக நம்ம சமைக்கிற சாப்பாடுக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கக்கூடியது கருவேப்பிலை அப்படின்னு சொல்லலாம். ஸோ அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம வீட்டில் கருவேப்பிலை செடி இருக்கா, அதை கருவேப்பிலையெல்லாம் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி ட்ரை பண்ணி பவுடர் பண்ணி வச்சுட்டு எல்லா ரெசிபிஸும் ஆட் பண்ணிவிடுவாங்க. ஸோ உங்களுக்கும் கருவேப்பிலை பிடிக்காதுன்னா கண்டிப்பாக இந்த டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இந்த மரவள்ளி கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் தோட்டத்தில் காய்ச்சது. இன்றைக்கி இந்த மரவள்ளி கிழங்கு வச்சு தாங்க சூப்பரான ஒரு கேரளா பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஒரு 2-3 மரவள்ளி கிழங்கு எடுத்து இந்த மாதிரி சைஸில் வந்து கட் பண்ணி உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இந்த மரவள்ளி கிழங்குக்கு சூப்பரான ஒரு சைட் டிஷ், அதாவது கேரளாவில் வந்து அது சம்மந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சைட் டிஷ்ஷோட ரெசிபி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அந்த சம்மந்தி ப்ளஸ் இந்த மரவள்ளி கிழங்கு ப்ளஸ் ஒரு கட்டன் சாயை வச்சு சாப்பிட்டோன்னா செம்ம ஃபுல்லிங்காகவும் இருக்கும். டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா செம்ம எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஃபர்ஸ்ட் சம்மந்தி செய்கிறதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் வந்து ஒரு 10 பச்சை மிளகா வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்பில் ஏற்றவோ குறைக்கவோ பார்த்துக்கோங்க. அது கூடயே வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து ஆட் பண்ணி ஃபர்ஸ்ட் இது ரெண்டையும் வந்து பேஸ்ட்டாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி குறப்பாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணியெல்லாம் எதுவும் ஆட் பண்ணக்கூடாது. மிளகா வந்து நல்லா இந்த மாதிரி குறப்பாக அரைச்சோன்னே இது கூட நான் 2 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். சின்ன வெங்காயம் தான் ஆட் பண்ணி செய்யணும், அப்போ தான் சம்மந்தி வந்து நல்லா ஃப்ளேவராக டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயம் வந்து ஆட் பண்ணக்கூடாது. ஸோ சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிட்டு முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய். அது வந்து ஆட் பண்ணி அரைக்கிறப்ப தான் அந்த ஃப்ளேவர் வந்து உண்மையாகவே இந்த கேரளா ஃப்ளேவர் வந்து நமக்கு கிடைக்கும். தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிட்டு இதையும் வந்து நல்ல ஒரு ஸ்மூத் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி இப்போ எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சம்மந்தி வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு ஸ்மூத் பேஸ்ட்டாக வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம அந்த ஆயிலோடு தான் அரைச்சிருக்கோம், தண்ணியெல்லாம் எதுவும் ஆட் பண்ணலை. இப்போ மரவள்ளி கிழங்கு ப்ளஸ் சம்மந்தி அதான் இன்றைக்கி நம்ம வீட்டோட மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட். செம்ம சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட், நல்லா ஃபுல்லிங்காக இருக்கும், பசி எடுக்காது அண்ட் ஹெல்த்தியும் கூட. டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு ரெசிபி இந்த மரவள்ளி கிழங்கு வச்சு நான் சொல்கிறேன். மரவள்ளி கிழங்கு வந்து நல்லா வேக வச்சு மசிச்சு எடுத்துக்கணும். அது கூட வந்து ஒரு 1/2 கப்பு அரிசி மாவு, கொஞ்சமாக தேங்காய் துருவல் அண்ட் சக்கரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் நாட்டு சக்கரை கூட ஆட் பண்ணி செய்யலாம். ஆட் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு துணியில் வந்து நம்ம அடை தட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி தட்டி எடுத்துகிட்டு தோசைகளில் வந்து போட்டு ஃப்ளிப் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பரான மரவள்ளி கிழங்கு அடை வந்து ரெடி ஆகிடும். இது வந்து குழந்தைங்கள்லாம் நல்லா விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. நல்லா தித்திப்பாக டேஸ்ட்டாக அந்த தேங்காய் பூவோட ஃப்ளேவரோட செம்ம சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து சுடுறதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். பட் நான் இன்றைக்கி வந்து நல்லெண்ணெய் தான் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லெண்ணெய் ஆட் பண்ணி 2 பக்கமும் நல்லா திருப்பி போட்டு நல்லா சுட்டு எடுத்தோம் அப்படின்னா கமகமன் மரவள்ளி கிழங்கு அடை வந்து ரெடி ஆகிடும். கண்டிப்பாக நீங்கள் இதையும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், செம சூப்பராக இருக்கும். ரெகுலராக வந்து மரவள்ளி கிழங்கு வறுவல், மரவள்ளி கிழங்கு கூட்டு இதெல்லாம் செய்கிறத விட இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பார்த்தோம் அப்படின்னா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஹெல்த்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லது.
நான் லாஸ்ட் வீடியோவில் சொன்னேன் இல்லையா, நம்ம வீட்டில் வாழை மரம் வந்து தாரிட்டு இருந்துச்சு, ரொம்ப பெரிய தார் அப்படின்ட்டு. அதெல்லாம் வந்து சீப்பாக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. வச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணியும் வச்சாச்சு. ஸோ நம்ம பக்கத்து வீட்டுக்கு அப்புறம் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் வந்து கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக. வாழைப்பழம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. நான் ஆல்ரெடி மம்மா ப்ராடக்ட்ஸ் பற்றி ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து வின்டர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு இல்லையா, ஸோ நம்ம ஸ்கின்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ட்ரை ஆகிடும். ஸோ ட்ரை ஆகாமல் சாஃப்ட் அண்ட் மாய்ஸ்சராக மெயின்டைன் பண்ணுறதுக்கு நம்ம ரெகுலராக ஒரு மாய்ஸ்சரைசர் அண்ட் சீரம் வந்து யூஸ் பண்ணணும். நான் இன்றைக்கி வந்து மம்மா அர்த்தோட உப்டான் அல்ட்ரா லைட் ஜெல் ஆயில் ஃப்ரீ மாய்ஸ்சரைசர் அண்ட் மம்மா அர்த்தோட க்ரீன் ட்ரீ எசன்ஸ் சீரம் தான் வந்து எடுத்திருக்கேன். நம்ம குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் ஏதாவது ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணி ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மாய்ஸ்சரைசர் அண்ட் சீரம் வந்து அப்ளை பண்ணோம் அப்படின்னா நம்ம ஸ்கின் வந்து நல்லா சாஃப்டாக மாய்ஸ்சர்டாக வந்து மெயின்டைன் ஆகும். இந்த உப்டான் அல்ட்ரா லைட் ஜெல்லே வந்து டர்மரிக் அண்ட் சாஃப்ரான் இருக்கிறதுனால நல்லா ஸ்கின் வந்து பிரைட்டனாகவும் இருக்கும். நம்ம ட்ரிச்சி டு ரிலையன்ஸ் ட்ரெண்ட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ டெய்லி வேர் குர்த்திஸ் வந்து ஆஃபர்ஸில் வந்து போயிட்டுருக்கு. 500 ருபீஸ்லேருந்து குர்த்திஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. எல்லாமே அட்ராக்டிவ் கலர்ஸ் அண்ட் சிம்பிள் அண்ட் சூப்பர் டிசைன்ஸில் வந்து வச்சுருக்காங்க. மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா போத் ரேயான் அண்ட் காட்டன் மெட்டீரியல்ஸில் வந்து அவைலபிளாக இருக்குது. காட்டன் குர்த்திஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பியோர் காட்டன், நல்லா சாஃப்டாக இருக்குது. ஸோ தட் நம்ம டெய்லி வியர்க்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். அண்ட் கலர்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வந்து வச்சுருக்காங்க. டிசைனுமே வந்து சிம்பிள் டிசைன், டெய்லி வியர்க்கு வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறதுக்கு சிம்பிள் டிசைன்ஸும் வந்து வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் ட்ரிச்சியில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரிலையன்ஸ் ட்ரெண்ட்ஸ் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். டெய்லி வேர் குர்த்திஸ் அட் அஃபோர்டபுள் ரேஞ்ச் வந்து நம்ம வாங்கலாம். குர்த்திஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா எஸ் சைஸில் ஸ்டார்ட் பண்ணி XXL வரைக்குமே வந்து சைஸஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. எல்லாமே 500 ருபீஸ் ரேட்டில் தான் இருக்குது. அண்ட் குர்த்திஸ்ன்னு மட்டும் இல்லைங்க, கிட்ஸ் வியர் அப்புறம் ஜென்ஸ் வியர் எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. எஸ்பெஷலி குர்த்திஸுக்கு வந்து இப்போ ஆஃபர் போயிட்டுருக்கு. ஸோ நீங்கள் ட்ரிச்சியில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். 400 ருபீஸ் அப்புறம் 299க்குலாமே கூட குர்த்திஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. மழைக்காலம் ஸ்டார்ட் ஆகிட்டாலே நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கோல்டு வரும், சைனஸ் வரும், திடீர்னு பார்த்திங்கன்னா ஃபீவர் வரும். ஸோ இந்த சில்னஸ் தாங்காமல் நிறைய பேர்த்துக்கு வந்து ஹெட்டேக் கூட வரும். ஸோ இந்த ட்ரிங்க் வந்து பார்த்திங்கன்னா நல்ல நேச்சுரல் ஹெர்பல் ட்ரிங்க் தான். நம்ம இதை குடித்தோம் அப்படின்னா சளி பிடிச்சிருந்தா கூட சரியாயிடும். இந்த குழந்தைகள் பெரியவங்க எல்லாருமே வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். நான் வந்து நம்ம வீட்டிலேயே மாடி தோட்டத்திலேயே வெத்தலை அப்புறம் வந்து ஓமவல்லி துளசி எல்லாம் இருக்கிறதுனால நான் நம்ம வீட்டிலேயே வந்து பறிச்சுக்கிறேன். நீங்கள் ஈவன் கடையில் கூட வாங்கிக்கலாம். வெத்தலை, ஓமம் அண்ட் துளசி வந்து நம்ம பறிச்சுக்கலாம். குழந்தைங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு போயிட்டு வரனால அடிக்கடி அவங்களுக்கு வந்து கோல்டு பிடிச்சிக்கும். அவங்களுக்கு கோல்டு பிடிக்கிறப்பெல்லாம் நம்ம வந்து மெடிசன்ஸாக கொடுக்க முடியாது. அது ஹெல்த்துக்குமே வந்து அட்வைசபிள் கிடையாது. ஸோ அடிக்கடி அவங்களுக்கு வந்து வெத்தலை, துளசி, ஓமவல்லி இதெல்லாம் வச்சு இந்த மாதிரி ட்ரிங்க்காகவும் பண்ணி கொடுக்கலாம். இல்லைனா சும்மாவே ஓமவல்லியெல்லாம் பறித்து மென்று சாப்பிட சொல்லலாம். அந்த மாதிரி சாப்பிட்றப்ப அவங்களுக்கு இம்யூனிட்டி பவர் வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் ஆகும். அடிக்கடி சளியெல்லாம் பிடிக்காமையும் இருக்கும். இந்த ட்ரிங்க் பண்ணுறதுக்கு நான் 2 டம்ளர் தண்ணி வந்து எடுத்து பாயில் பண்ணிக்க போகிறேன். அது கூடயே நம்ம பறிச்சுட்டு வந்து வெத்தலை, துளசி அண்ட் ஓமவல்லியும் போட்டு நல்லா பாயில் பண்ணி அந்த 2 டம்ளர் தண்ணி 1 டம்ளர் ஆகிற வரைக்கும் பாயில் பண்ணிக்க போகிறேன். பாயில் பண்ணோன்னா அந்த தண்ணியை மட்டும் வடிகட்டிட்டு ஒரு ஃப்ளாஸ்கில் ஊற்றி வச்சு நமக்கு எப்போல்லாம் தண்ணி தாக எடுக்குதோ அப்போல்லாம் வந்து நம்ம சிப் பண்ணி குடித்தோம் அப்படின்னா என்ன தான் சளி பிடிச்சிருந்தாலும் நெஞ்சில் இருக்க சளியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக கிளியர் ஆகிடும். இது சின்ன குழந்தைங்களுக்கும் வந்து நம்ம கொடுக்கலாம், பெரியவங்களுமே குடிக்கலாம். 2 பேத்துக்குமே வந்து கோல்டு வந்து சரியாக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் ஆகிடுச்சு. நான் யூஸ்வலாக டியூஸ்டே அண்ட் ஃப்ரைடே 2 நாளுமே வாசலில் வந்துட்டு நம்ம கேண்டில் ஏற்றி வச்சு கூடவே சாம்பிராணியும் ஏற்றி வச்சுருவேன். ஸோ தட் அந்த வீடே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாசமாக ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் ஃபீல்டு வைப்ரேஷனாக இருக்கும். நமக்குமே அந்த வாசம் வந்து மைண்டுக்கு ஒரு நல்ல ரிலாக்ஸேஷன் கொடுக்கும். அவ்வளோதான், இதோட இந்த வீடியோ வந்து முடியுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதை விட முக்கியமாக மறக்காமல் சாய் லைஃப் ஸ்டைல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.